Friends, this is a short video on why we feel Annamalai BJP may have the solution for Chennai floods. அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுறதில்ல. பார்த்திங்கன்னா இப்போ 2015-16 சமயத்தில் பெரிய வெள்ளம் மக்கள்லாம் கஷ்டத்தை அனுபவித்தாங்க. அப்போ அதிமுக மேலே மக்களோட கோபம் பரவிச்சு. அதே திமுக பயன்படுத்திக்கிட்டு நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ 2016 தேர்தலில் பார்த்திங்கன்னா மெட்ராஸில் ஃபுல்லாகவே ஏடிஎம்கே கிட்டத்தட்ட வாஷ் அவுட்னு சொல்லிக்கலாம். பட் மற்ற மாவட்டத்துலேயும் திரும்பி ஜெயிச்சுட்டு திரும்பி வந்துட்டாங்க ஏடிஎம்கே. ஸோ ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது மக்களுக்கு. இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா திரும்பி 2023 அதே ஃப்ளட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் கழித்து திரும்பி அதே மாதிரி காட்சிகள் தான் வருது. ஸோ இப்போ என்ன மக்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ என்ன திரும்பி டிஎம்கே தான் ஆட்சியில் இருக்குது. ஸோ இப்போ திரும்பி இவங்க டிஎம்கேவை தோக்கடிச்சு திரும்பி சப்போஸ் ஏடிஎம்கேவை கொண்டாந்தால் கூட மற்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திரும்பி டிஎம்கேக்கு ஆதரவு இருக்கும். திரும்பி அவங்க தான் ஆட்சி கிடப்பாங்க. திரும்பி ஒன்றும் காட்சிகள் ஒன்றும் மாற போகிறதில்ல. அதே தான் ஏடிஎம்கேவே பண்ண போகுது. இப்போ சப்போஸ் திரும்பி ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தால் கூட அவங்க ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஏன்னா மக்களுக்கு திரும்பி அவங்களோட எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ கவனிச்சிங்கன்னா இப்போ அசம்பிளியில் ஒன்றும் நடக்காது. இப்போ அசம்பிளி கம்மி பண்ணால் கூட ஒன்றும் நடக்காது. ஏன்னா கேட்டோம்னா நீ என்ன பண்ணேன்னு டிஎம்கே ஏடிஎம்கே மேலே ப்ளேம் பண்ணுவாங்க. நீ என்ன பண்ண இப்போ 2015 இவங்க உடனே திரும்பி இவன் என்ன பண்ண நீ என்ன பண்ணேன்னு கேட்பாங்க. என்ன ஸோ இப்படி தான் 2 பேரும் முட்டிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய மக்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காது. ஸோ நிஜமாக நல்லா ஒரு படித்த அறிவுள்ள ஒரு அண்ணாமலை மாதிரி ஒரு தலைவர் தான் தேவை இப்போதைக்கு சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏன் சொல்லனா இது லாங் டேர்ம் பிளானிங் தேவைப்படும். இதுக்கு 4000 கோடி செலவழிச்சிருக்கோம் அப்படின்றாங்க. அது கணக்கேட்டனா அவ்வளோதான். அது ஒன்று வராது. எல்லாமே ஏன்னா சுவாகா தான். 2 பேரும் பரஸ்பரம் அண்டர்ஸ்டாண்டிங் டீப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ 2 பேருக்கும் என்ன வேணும்னா 2 பேருக்கு என்னென்னா ஓகே 2 பேருக்கு 100 வேணும். அப்போ தான் இவ்வளோ ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காங்க. மற்ற தேர்ட் பார்ட்டி கூட 2 பேரும் தீவிரமாக இருக்காங்க. அதுதான் நல்லா தெரியுது. ஸோ அப்போ தான் பிஜேபிக்கு பெரிய சவாலை காத்திருக்கு. மற்ற ஊர்லாம் ஜெயிச்சுட்டு பண்ணால் தான் இங்கே இங்கே எதாவது பண்ண முடியும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட்டட் விஷயம் அது. 2 பேருமே பார்த்தோம்னா அகைன் பார்த்தோம்னா ஆச்சரியமாக ஏன் மாறுதல்னா பார்த்தீங்கன்னா அடிமட்டத்தில் இதே டிஎம்கே ஒர்க்கர்ஸ் தான் இருக்காங்க. அவங்க மெத்தனமாக தான் இருக்க போகிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட பவரே இல்லை அப்படின்றாங்க. பால் இல்லை, ஒன்றுமே இல்லை அப்படின்ற அத்தியாவசிய பொருட்கள்லாம் இன்னும் கிடைக்கவே இல்லை அப்படின்றாங்க மக்கள். ஸோ மக்களை அவதிப்படுறாங்க. மக்களை மறந்துடுவாங்க திரும்பி எலெக்ஷனுக்குள்ளே அப்படிங்கிறத ஒரு தைரியத்துலேயும் இருக்காங்க. திமுகவும் சரி ஏடிஎம்கேவும் சரி அப்படி தான் இருப்பாங்க. மக்களுக்கு மறதி ஜாஸ்தி. இல்லாட்டி மக்களுக்கு மறதி இல்லாமல் இருந்ததுன்னா திரும்பி திமுக வந்திருக்கும். ஆட்சி கட்டாயம் வந்திருக்காது. ஏன்னா அப்போ அவ்வளோ பவர் கட்லாம் 2000 அவங்க ஆட்சி செஞ்ச போது விட்டு போன போது பவர் கட் டெஃபிஷியண்ட்டாக தான் இருந்தது டிஎம்கே. மக்கள் ரொம்ப நல்லவங்க. அதனால தான் திரும்பி திமுக அதிமுக மக்களை மாற்றி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ திரும்பி இன்னொரு சக்தி வரணும். வந்தால் தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும்னு தோணுது. ஒரு இன்னொரு சக்தி வரணும். அது டெஃபினட்டாக அண்ணாமலை பிஜேபி தான் தோணுது நமக்கு. கடுமையாக உழைக்கணும் அவங்களும். அதுவும் இருக்குது, விஷயம் இருக்குது. வேறு வழி கிடையாது. பண்ணால் தான் ஒரு தீர்வு கிடைக்கும்னு தோணுது. இல்லாட்டி இப்படியே தான் அடுத்த 5 வருஷம் திரும்பி இதே காட்சிகள்லாம் திரும்பி அரங்கேறும் நமக்கு. அப்படி அரங்கேறாமல் இருக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக மக்களை பிஜேபிக்கு ஓட்டு போட்டு பார்க்கணும். ஒரு வாட்டி ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கணும். ஜெய் ஹிந்த்.
இவ்வளோ கெமிக்கல் இருந்தால் எப்படி இது பண்ணுறதுங்க பாரு அப்படியே பா ஆ மொத்தம் அவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் ரொம்ப அடாவடித்தானல்ல கிஷோர். அதை காட்டுங்களேன். தண்ணி எடுத்துகிட்டு வரோம் அவங்க தண்ணி கொடுக்கறதுக்காக. ஃபுல்லாக கெமிக்கல். என் கை பாருங்க கருப்பு கலரில் இருக்குது. இவ்வளோ கெமிக்கல் இங்கே பாருங்க. எத்தனை வீடு இருக்காங்க, என்ன பண்ணுறது அங்கே பாருங்க. ஃபுல்லாக யாருமே ரெஸ்கியூ பண்ண யாருமே வரல. இப்போ எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி நாங்கள் இந்த விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கோம். சரி எப்போவுமே அதெல்லாம் ஒரு ஹெல்ப்லாம் கேட்பாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கூப்பிட முடியுமா சொல்லியிருக்காங்க போல். யார்கிட்டயோ அவங்க கேட்கல, ரெஸ்பான்ஸ் பண்ணல. எங்ககிட்ட சொன்னாங்க. சொன்னோடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் 2 பேரும் சரி எமர்ஜென்சி சுச்சுவேஷனால தண்ணியில் இறங்கிடலாம் அப்படின்ட்டு இறங்கிட்டோம். பார்த்தா இங்கே பாருங்கள் தண்ணி கூட பிரச்சனை இல்லை, கெமிக்கல். இங்கே பாருங்கள் கையில் முகத்தில் அவர் பாருங்கள். அவர் ஃபுல்லாக அந்த தண்ணி கேன் எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த கேனு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கெமிக்கல். ஸோ Please wear your mask at all times. Don't go out unnecessarily. That's the way you can stop the spread of COVID. Thanks for watching. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.